Hi viewers, crispy fried chicken பண்ணுறதுக்கு தேவையானவை சோயா சாஸ் 1 டீஸ்பூன், டொமேட்டோ சாஸ் 2 டீஸ்பூன், black pepper 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், தயிர் 1 டீஸ்பூன், தேவைப்பட்ட 1/2 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சிக்கன் நான் 250 கிராம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் அந்த மிக்சிங்கில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை ஃப்ரிட்ஜில் 2 hours நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ 2 hours கழித்து நம்ம சிக்கன் எடுத்து பார்ப்போம். நல்லா ஊறி இருக்கு. இப்போ அதை கோட் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். 1 கப் மைதா மாவு, 1/2 கப் சோள மாவு, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், black pepper 1/2 டீஸ்பூன், தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. அது நல்லா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கனை எடுத்து அதில் நல்லா அந்த கோட்டிங்கில் வச்சு நல்லா டிப் பண்ணி எடுங்க. அதை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க. அகைன் நம்ம ஊற வச்சதில் லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டிப் பண்ண சிக்கனை எடுத்து அந்த வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு அகைன் நம்ம டபுள் கோட்டிங் பண்ண போகிறோம். ஸோ மறுபடியும் நம்ம மிக்சிங்கில் நல்லா டிப் பண்ணி அனதர் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படியே ஒவ்வொன்றா எடுத்து அது மாவில் மிக்ஸ் பண்ணி நல்லா பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி மீடியம் அளவில் ஹீட் பண்ணிக்கோங்க ஆயிலை. இப்போ அதில் சிக்கனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ கிறிஸ்பியான சிக்கன் ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சுவையோ சுவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ்.